Right 100 meter. மண்ணு மூட்டி நல்லா நினைக்கிறேன். बाहर आया हूँ मांगने के लिए। ठीक है समझ गया मैं। சத்யா வேறு ஃபோன் பண்ணுறாங்க. தம்பி ஃபோன் எடுத்தாங்க இல்லையாடா? இங்கே வேறு காவா கிராஸ் பண்ணி தான் போகணும். தண்ணி முன்ன மாதிரிலாம் இல்லை நடக்குது. அவன் தான் இது வர முடியாதா நீன்னு நினைக்கிற மாதிரிலாம் வர முடியாது. இந்த மரத்தை வைக்கலாம். செம்மையா இருக்கிற மேலேருந்தே அவங்க
நான் பார்த்துதான் வச்சு போச்சு எந்த பக்கம் வரேன் தெரியல விட்டாரு వాటర్ స్లైడ్ చేస్తారా స్లైడ్ Okay, hey!